குரட்டை பிரச்சனை நிறையா பேருக்கு இருக்குது. குரட்டை விடுறதுனால நம்ம கூட தூங்குறவங்க எல்லாருமே டிஸ்டர்ப் ஆகிறாங்க. நமக்கே ஒரு மாதிரி சங்கடமான ஒரு சூழ்நிலைங்கிறது ஏற்படுது இல்லையா? இந்த குரட்டை எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சளி அதிகமாகிறதுனால தான் குரட்டை பிரச்சனைங்கிறதே நமக்கு வருது. அப்போ இந்த சளி பிரச்சனையை நாம் சரி பண்ணிட்டோம்னா நமக்கு குரட்டை கண்டிப்பாக நின்று போகும். இப்போ எனக்கு சளியெலாம் இல்லையே, நான் தினசரி சிந்துறது இல்லையே, எனக்கு சளியெலாம் வராதே, ஆனால் எனக்கு குரட்டை இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சளி வாயில் மூக்கில் வர்றது மட்டும் சளி கிடையாது. நமக்கு உள்ளே அடைச்சிருக்கும், தொண்டையில் கபம் ஏறி இருக்கும். ஸோ இது எல்லாமே நாம் டீடாக்ஸ் பண்ணுறப்பவும் சளியற்ற உணவு முறைக்கு மாறுறப்பவும் கண்டிப்பாக நமக்கு குணமாகும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, முன்னாடிலாம் நிறைய குரட்டை சத்தம் வரும், இப்போ குரட்டெல்லாம் வர்றது கிடையாது, ரொம்ப பெரிய சேஞ்சாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் சளியற்ற உணவு முறைகளும் சின்ன சின்ன விரதங்களும் இயற்கை வாழ்வியல் முறைக்கு வாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு குணமாகும்.